ஹலோ கைஸ். ஸோ நம்ம லேபோட செட்டப் ஒரு 70% முடிஞ்சது. நம்ம லேபோட கம்ப்ளீட் செட்டப்பை ஒரு தனி வீடியோவில் பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம என்ன பிரிண்ட் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரோபோட் காரோட 3D பிரிண்டட் பார்ட்ஸ் தான். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் லெவல் தான். ஸோ இதுக்குரிய அடுத்தடுத்து 3D பிரிண்டட் பார்ட் பிரிண்ட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இது பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் செயின், இந்த வீலுக்கு வரக்கூடிய மெக்கானிக்கல் செயின். அண்ட் இது பார்க்கவே செம்மையாக இருக்க போகுது. அண்ட் இதில் நம்ம பேசிக்கான ஃபீச்சர்ல இருந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வரைக்கும் ஆட் பண்ண போகிறோம். ஸோ இது நம்ம ஒரு சீரீஸாக பண்ண போகிறோம். இந்த சீரீஸ் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ இது நம்ம ஃபர்ஸ்ட் ரெடி பண்ண ஓட்டோ ரோபோட். ஸோ இதில் நம்ம நிறைய ஃபீச்சர்ஸ் ஆட் பண்ண முடியாத காரணத்தினால இது ஒரு அழகுக்கு தான் வச்சுருக்கோம். அண்ட் இந்த ரோபோட்டில் தான் நம்ம எல்லா ஃபீச்சர்ஸும் ஆட் பண்ண போகிறோம். அண்ட் இதோட டீட்டெயிலான வீடியோ நம்ம யூடியூப்ல அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ அடுத்தடுத்த வீடியோக்கு ESV டெக்கை ஃபாலோ பண்ணுங்கள். See you in next video. Bye bye.